நவீன உழவு நேயர்களுக்கு வணக்கம். நம்ம போன பதிவில் விகே சர்வோட்டம் பைப் ரிவ்யூ பார்த்திருந்தோம். அந்த பைப்போட முழுமையான விளக்கங்களை பார்த்திருந்தோம். நிறைய நேயர்கள் ரிப்ளை பண்ணிங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, ரொம்ப பயனுள்ளதாக இருந்தது, இது போல் நிறைய வீடியோ பண்ணுங்க கேட்டிருந்தீங்க. ஸோ அந்த வகையில் அதிக கம்பெனி திரும்ப தொடர்பு கொண்டு வேறு ஏதாவது ப்ராடக்ட் அனுப்பி ரிவ்யூக்கும் கேட்டிருந்தோம். ஸோ அவங்க விகே ரெயின் பைப் அனுப்பியிருக்காங்க. இன்னைக்கு தேதிக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் முழுமையான தண்ணி பஞ்சம், என்னதான் மழை பெஞ்சாலும் அடுத்த ஒரு 2 மாதத்தில் தண்ணீர் பஞ்சம் வந்தது. இந்த ரெயின் பைப் பார்த்தீங்கன்னா ஒரு 3 மணி நேரம் தண்ணி பாய்ச்ச வேண்டிய இடத்துக்கு ஜஸ்ட் ஒரு 30 நிமிஷத்தில் அதே தண்ணியை பாய்ச்சிடுது. ஸோ இந்த ரெயின் பைப்போட ஃபீச்சர்ஸ், இதோட இன்ஸ்டலேஷன், இதோட பெனிஃபிட் என்னன்றது முழுமையாக பார்க்கலாம் வாங்க. இப்போ விகே ரெயின் பைப்பை நம்ம அன்பாக்சிங் பண்ணலாம் வாங்க. அவங்க பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ பாக்ஸ்க்குள்ளே என்னென்ன இருக்குது, அவங்க என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. ஸோ பாக்ஸ் கட் பண்ணிடலாம். நம்ம அன்பாக்ஸ் பண்ணியாச்சு. உள்ளே பார்த்தீங்கன்னா மெயினான விகே பேக்கோட அவங்களோட விகே சர்வோட்டம் பைப் இருக்குது. இதுவும் HDPE மெட்டீரியல். ஸோ இது ஒரு பைப் இருக்குது. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 20 மீட்டர். ஸோ இதுக்குள்ள பார்த்தீங்கன்னா ரெயின் பைப் 4 பைப் இருக்கு. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 30 மீட்டர். பார்த்தீங்கன்னா கனெக்டர், ஒவ்வொரு ரெயின் ஹோஸ்ல இருந்தும் மெயின் பைப்ல இருந்து ரெயின் ஹோஸை கனெக்ட் பண்ணதுக்கான கனெக்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஒரு 4 கனெக்டர் ப்ளஸ் 2 கனெக்டர் அடிஷனல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் நம்ம அசம்பிள் பண்ணிட்டு இது எப்படி ஒர்க் பண்ணுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நீங்கள் இப்போ பார்க்குற அந்த பார்ட்ஸ்லாம் வந்து இந்த பேக்கிங்கில் உள்ளது. ஸோ இதுதான் விகே சர்வோட்டம் பைப்பு நம்ம கனெக்ட் பண்ண போகிறோம். இது வந்து மெயின் பைப்பு. இதோட லென்த் பார்த்தீங்கன்னா 20 மீட்டர். ஸோ இது வந்து தண்ணி வர்ற பைப்பில் கனெக்ட் பண்ணிட்டு இதுல இருந்து சப் பைப், ரெயின் பைப் கனெக்ட் பண்ணுவோம். ஸோ இப்போ வந்து இது வந்து மெயின் பைப்பு, நம்ம தோட்டத்துக்கு தண்ணி வர பைப். இதில் வந்து நம்ம விகே சர்வோட்டம் பைப்பை கனெக்ட் பண்ணணும். இது கனெக்ட் பண்ணுறதுக்கு அவங்களே ஒரு பிளாஸ்டிக் செட்டப்பில் கனெக்டர் தராங்க. நீங்களும் இந்த மாதிரி வெளியே வாங்கிக்கலாம். இது 2.5 இன்ச் டயமீட்டர். ஸோ அந்த ரேஞ்சில் நீங்கள் ஒரு கனெக்டர் வாங்கி இது ஈஸியாக கனெக்ட் பண்ண முடியும். இப்போ வந்து நம்ம மெயின் தண்ணி வர பைப்பையும் நம்ம விகே சர்வோட்டம் பைப்பை கனெக்ட் பண்ணிட்டோம். இது வந்து நல்ல ஒரு ஸ்டீல் கனெக்டர். அவங்க இதில் ஒரு பிளாஸ்டிக் கனெக்டர் தராங்க, அதிலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம், இதுலையும் கனெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ 2 கிளாம்ப் போட்டு டைட் பண்ணியாச்சு. இப்போ இதில் வந்து ரெயின் பைப் கனெக்ட் பண்ண போகிறோம். இந்த பைப்போட எண்டில் தண்ணி எப்படி ஸ்டாப் பண்ணுற கனெக்டரை பார்த்துட்டு ரெயின் பைப் எப்படி கனெக்ட் பண்ணுறது பார்க்கலாம் வாங்க. இது வந்து விகே சர்வோட்டம் பைப்போட எண்டு, அதாவது தண்ணி வர்ற பைப்போட எண்டு. இது எண்ட் வந்து நீங்க எப்படி லாக் பண்ணிக்கலாம். அவங்களே பிளாஸ்டிக்ல ஒரு கப்பு தராங்க, ஒரு மோல்டு தராங்க. அந்த மோல்டை மாட்டி நீங்க சீல் பண்ணலாம். இல்ல இதை மடிச்சு இதை கட் பண்ணிட்டு அதை ஒரு நாபா மாட்டி ஹோல்ட் பண்ணலாம். இல்ல இந்த மாதிரி கிளாம்ப் போட்டு ஹோல்ட் பண்ணலாம். உங்களுக்கு ஈஸியான மெத்தட் நீங்க அதை ஹோல்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம மெயின் பைப்பை வந்து நம்ம செட் பண்ணிட்டோம். இப்போ அதுல வந்து இந்த ரெயின் ஹவுஸ் பைப்பை நம்ம வந்து அட்டாச் பண்ண போறோம். இதுல லென்த் பாத்தீங்கன்னா 20 மீட்டர். இது 20 மீட்டர் வந்து உங்களோட நிலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்க வந்து ரெடி பண்ணிக்கலாம். 12 அடிக்கு ஒரு பைப்போ இல்லைன்னா 15 அடிக்கு ஒரு பைப் கனெக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நமக்கு ஃபுல் லென்த் கவர் பண்ணலாம் 15 அடிக்கு ஒரு கனெக்ட் பண்ண போறோம். எப்படி 15 அடி எடுத்து ஒவ்வொரு பைப்புக்கும் கட் பண்ணி மெச்சர் கனெக்ட் பண்ணிட்டு பார்க்கலாம் வாங்க. விகே சர்வோட்டம் பைப்பில் விகே ரெயின் பைப் கனெக்ட் பண்ண போகிறோம். ஸோ இதுதான் கனெக்ட் பண்ணுறதுக்கான கனெக்டர். ஸோ இந்த கனெக்டர் கனெக்ட் பண்ணுறது பார்க்கறதுக்கு டிஃபிகல்ட் ஆகலாம், பட் ரொம்ப ஈஸியான ஜாப். இது வந்து எப்படி அந்த 30 மீட்டர் உள்ள அந்த பைப்பை கனெக்ட் பண்ணுறது ஈஸியாக காட்டலாம் வாங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஜாயினிங் கிட். ஃபர்ஸ்ட் நீங்கள் இந்த பேக்கில் உள்ள போர்ஷனை ஜஸ்ட் இப்படி கலட்டிங்க. ஸோ இப்படி கலட்டிங்கன்னா 2 பீஸாக வந்துடும். இதில் உள்ள இந்த மேலே உள்ள கிளாம்ப் எடுத்தீங்கன்னா ஜஸ்ட் உள்ள வந்து ஒரு ரப்பர் மெட்டீரியல் இருக்கும். ஸோ இது வந்து மெஷர்மெண்ட் பார்க்க ஜஸ்ட் நீங்கள் வச்சு பார்த்தீங்கன்னா மெஷர்மெண்ட் பார்க்கறதுக்கு என்ன மெஷர்மெண்ட் இருக்கோ அதோட கொஞ்சம் சின்னதாக கட் பண்ணிக்க. ஏன்னா நீங்கள் பெருசாக கட் பண்ணிட்டீங்கன்னா திரும்ப பைப் வேஸ்ட் ஆகிட சான்சஸ் இருக்குது. ஸோ சின்னதாக கட் பண்ணிங்கன்னா மேபி நீங்கள் திரும்ப தேவை கூட கட் பண்ணிக்க முடியும். ஸோ இது என்ன சைஸோ அதுலேருந்து சின்னதாக இந்த கார்னரில் ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கங்க. பைப்போட கார்னரில் ட்ரா பண்ணுங்கள். அந்த பைப்போட கார்னர் வந்து எந்த பக்கம் பாஸ் பண்ணும்போது அதை ஃபேஸ் பண்ண மாதிரி இருக்கட்டும். இப்போ ஜஸ்ட் கட் பண்ணுறது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு நைஃப் எடுத்துட்டு இல்லை ஃபஸ்ட் நீங்கள் பெருசாக கட் பண்ணிங்கன்னா மேபி பைப் வேஸ்ட் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ கட் பண்ணிவிட்டு பைப்பை அப்படி உள்ளே வச்சுட்டு மேலே ஒரு ரப்பர் கிளாம்ப் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ரப்பர் கிளாம்ப் அப்படி வச்சுட்டு அதுக்கு மேலே அவங்க கொடுத்த ஆல்டர்னேட்டிவ் கிளாம்ப் இருக்குது, அதையும் வச்சுட்டு நார்மலாக நீங்கள் பைப்பு வச்சு நீங்கள் ஜஸ்ட் வாட்டர் பாட்டில் மூடுற மாதிரி தான். ரொம்ப ஈஸியாக நீங்கள் லாக் பண்ணிடலாம். ஸோ இது எதுக்காகனா நீங்கள் மேபி ஒரு 4 லைன் போட்டிருக்கீங்க, ஒரு லைனில் வந்து தண்ணி வேணாம்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அதை லாக் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்காக தான் அந்த அடிஷனல் பேட் ஆப் இருக்குது. ஸோ இதே மாதிரி இப்போ நம்ம மற்ற 3ஐயும் அட்டாச் பண்ணிட்டு அடுத்த பொசிஷன் வாங்க போகலாம். விகே சர்வோட்டம் மெயின் பைப்ல இருந்து ரெயின் பைப்பை கனெக்ட் பண்ணும்போது இந்த லேபிள் ஒட்டிருக்கு பார்த்தீங்களா, இதில் தான் டாட்ஸ் இருக்கும். நீங்கள் தலையில போட்டீங்கன்னா டாட்ஸ் கீழே போடும். ஸோ கண்டிப்பாக தலையில போடக்கூடாது. இந்த மேலே ரெயின் பைப்புன்னு எழுதி இருக்கும். இந்த மாதிரி எல்லோ ஸ்டிக்கர் இருக்க பக்கம் தான் மேலே தண்ணி வர பைப்பு டாட்ஸ் இருக்கும். ஸோ இந்த பக்கம் தான் நீங்கள் மேலே போடும். இப்போ நம்ம வந்து இந்த விகே சர்வோட்டம் மெயின் பைப்பையும் இந்த ரெயின் பைப்பையும் கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம கனெக்டர் கனெக்ட் பண்ணிட்டோம். ஸோ இந்த கனெக்டரில் இது மாட்டுறது ரொம்ப ஈஸியான ஜாப். எப்படி நம்ம மாட்டி கட்டுறோம் பாருங்க. இந்த மாதிரி ஜஸ்ட் ஒரு வாய்ஸ் ஷேப்பில் வச்சுட்டு நீங்கள் வச்சு இப்படி ப்ரெஷ் பண்ணிவிட்டு அதுலேயே எல்லோ கலர் கனெக்டர் இருக்கும். டைட் பண்ணிங்கன்னா இப்போ ரெடி. ஸோ டைட் பண்ணும்போது இந்த ஃப்ளாட் சர்ஃபேஸ்க்கு தரைக்கு மேலே இருக்க மாதிரி பார்த்துங்க. இங்கே தான் டாட்ஸ் இருக்கும், தரைக்கு மேலே இருக்க மாதிரி நீங்கள் பார்த்துக்கணும். ஸோ இப்போ விகே சர்வோட்டம் பைப்பில் வந்து ரெயின் பைப் கனெக்ட் பண்ணியாச்சு. இந்த ரெயின் பைப் லென்த் பார்த்தீங்கன்னா 30 மீட்டர். எனக்கு 30 மீட்டர் பத்தாது, இன்னும் எனக்கு லென்த் அதிகம்னா இதுக்கப்புறம் நீங்கள் இதே மாதிரி பைப் திரும்ப எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். இது ஒரு 30 மீட்டர் எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம், இல்லை 7 மீட்டர் வாங்கிக்கலாம். அந்த 2 கனெக்ட் பண்ணுறதுக்கான கனெக்டர் தான் அது. பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் 2 பக்கம் கனெக்ட் இருக்குது. நீங்கள் ஜஸ்ட் இந்த பைப்பில் இந்த பக்கம் கனெக்ட் பண்ணிட்டு அதே மாதிரி இந்த பக்கம் உள்ள பைப் கனெக்ட் 2 பக்கம் நீங்கள் டைட் பண்ணிட்டாலே போதும். ஜஸ்ட் டைட் பண்ணிட்டாலே ஈஸியான கனெக்ஷன் மெத்தட், எப்போ வேணா கழட்டிக்கலாம். இப்போ இந்த பைப்போட லென்த் பார்த்தீங்கன்னா நீங்கள் பார்க்கலாம், மெயின் பைப்ல இருந்து இப்போ இது வரைக்கும் வருது. இந்த பைப்போட எண்டு வந்துருச்சு. இப்போ இந்த எண்டை எப்படி க்ளோஸ் பண்ணுறது டவுட் இருக்கலாம். அதுக்காக தான் இந்த எண்டில் க்ளோஸ் பண்ணுறதுக்கான ஆங்கர் கொடுத்துருக்காங்க. இதை க்ளோஸ் பண்ணிட்டு இதை மண்ணில் வச்சு இறக்கிட்டீங்கனால போதும், ஸ்டேபிளாக நினைக்கும். பாருங்க, டைட் பண்ணிட்டு லேண்டில் வச்சுட்டு
ஜஸ்ட் இது ஆங்கர் பண்ணிட்டீங்கன்னா போதும். எவ்வளோ ஃப்ரீ வேணுமோ அதை ஃப்ரீ விட்டு ஜஸ்ட் ஆங்கர் பண்ணிட்டீங்கன்னா சேஃபாக இருக்கும். இது வந்து மூவ் ஆகுது, ஏன்னா தண்ணி வர ப்ரெஷரில் இது ஒரு மூவ் ஆகிக்கூடாதுன்றத இந்த ஆங்கர் டேப் ரொம்ப சேஃபாக இருக்கும். இந்த விகே சர்வோட்டம் பைப்பாக இருக்கட்டும், இந்த ரெயின்வாஷ் பைப்பாக இருக்கட்டும், எங்கேயா பஞ்சர் ஆகிடுச்சோ இல்லை கத்திப்பட்டு கிழிச்சிச்சோன்னா அதை ஒட்டுறதுக்காக உங்களுக்கு ஒரு பஞ்சர் கிட்டு கொடுத்துருக்காங்க. விகே சர்வோட்டம் கொடுத்த மாதிரி இந்த பஞ்சர் கட் நீங்கள் ஈஸியாக கட் பண்ணி ஈஸியாக ஒட்டிக்க முடியும். இது எப்படி ஒட்டுறது நம்ம போன வீடியோ காட்டியிருந்தோம். இப்போ ஓவரால் இன்ஸ்டலேஷன் பார்த்துருப்பீங்க. இந்த மெயின் விகே சர்வோட்டம் பைப் பார்த்தீங்கன்னா 7 லேயர் ஆஃப் HDPE மெட்டீரியல். அதுவே ரெயின் பைப் பார்த்தீங்கன்னா 5 லேயர் ஆஃப் HDPE ஓவன் லேமினேட்டட் மெட்டீரியல். இந்த ரெயின் பைப் பார்த்தீங்கன்னா முழுவதுமே UV கோட்டட். ஸோ நீங்கள் எவ்வளோ வெயிலில் கிடந்தாலும் அந்த பைப் மக்கிறதோ மற்ற ப்ராப்ளம்ஸ் இருக்காது, தாராளமாக வெயிலில் போடலாம். இந்த பைப்பை இன்ஸ்டலேஷன் பண்ணுறதுக்கு பெரிய ஒரு டெக்னீஷியனோ இல்லை ஒரு ப்ரொஃபஷனலோ தேவையில்லை, ரொம்ப சாதாரணமாக நீங்களே இன்ஸ்டால் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பைப்பை இன்ஸ்டால் பண்ணுறதுக்கு நானும் ஃப்ரெண்டு தான் இன்ஸ்டால் பண்ணோம். கிட்டத்தட்ட ஒரு 1 ஹவரில் கம்ப்ளீட் எல்லாமே இன்ஸ்டால் பண்ணி முடிச்சிட்டோம். ரொம்ப ஈஸி இன்ஸ்டலேஷன் மெத்தட். இந்த விகே சர்வோட்டம் அப்புறம் இந்த ரெயின் பைப் பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃப்ளெக்சிபிள். ஸோ இது வந்து ஈஸியாக ஒரு ஃபார்ம்லேருந்து இன்னொரு ஃபார்முக்கு மடிச்சு எடுத்துகிட்டு போயிட முடியும். இப்போ இந்த 1 ஏக்கர் பாய்ச்சாச்சு, நான் அடுத்த ஒரு ஃபார்முக்கு மாற்றணும்னா ஈஸியாக எல்லாத்தையும் டிஸ்பேண்டில் பண்ணி ரோல் பண்ணி பக்கத்தில் உள்ள ஃபார்முக்கு போட்டு ஈஸியாக டிஸ்பேண்டில் பண்ணிக்க முடியும். ரொம்ப ஃப்ளெக்சிபிள். இந்த ரெயின் பைப் பார்த்தீங்கன்னா ஒரு பெஸ்ட் ஆல்டர்னேட் ஆஃப் ஸ்ப்ரிங்க்லர் இரிகேஷன் சிஸ்டம். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா இதில் உள்ள ஹோல்ஸ் எல்லாமே மேட் பை லேசர் டெக்னாலஜி. அப்புறம் HDPE லேமினேட்டட் மெட்டீரியல்ன்றதுனால இது வந்து ஒரு பீரியட்ல ரொம்ப ஓவர் வாட்டர் ப்ரெஷர் வந்தாலும் கண்டிப்பா இது ஹோல் பெருசாகாது. ஹோல் என்ன சைஸ்ல இருக்கோ ஃபார் லாங்கர் பீரியட் ஆஃப் டைம் அதே சைஸ்ல தான் இருக்கும். பொதுவா இதுல வந்து எந்தவித கிளாகிங் ப்ராப்ளமும் வராது. கிளாகிங்ன்றது ஏதாவது ரொம்ப உப்பு தண்ணி அடைச்சுக்கிறதோ இல்ல வேற ஏதாவது பொருள் போய் அடைச்சுக்கிறதோ, ஸோ அப்படியே அடைச்சாலும் இந்த பைப்பை ஈஸியா ரிமூவ் பண்ணிட்டு உள்ள உள்ள கிளாகிங், அதாவது உள்ள உள்ள அடப்பு ஈஸியா ரிமூவ் பண்ணிட முடியும். இதுல இருந்து வர அந்த வாட்டர் ட்ராப் பாத்தீங்கன்னா ரொம்ப தின்னா இருக்கிறதுனால, அதாவது ரொம்ப சின்ன துளியா இருக்கிறதுனால கண்டிப்பா எந்த ஒரு கிராப்புக்கும் இது வந்து ப்ராப்ளம் பண்ணாது. இன்னொரு முக்கியமான விஷயம் பாத்தீங்கன்னா நீங்க வந்து ஃபெர்டிலைசர்ஸும் பெஸ்டிசைட்ஸும் இந்த பைப்பை யூஸ் பண்ணி தாராளமா வெஞ்சரி சிஸ்டம் மூலமா இரிகேஷன் சிஸ்டத்துக்கு தாராளமா கொடுக்கலாம். ஓவரால் லைஃப் பாத்தீங்கன்னா பொதுவா 3 வருஷம் வருது. இந்த ரெயின் பைப் வந்து 5 லேயர் ஆஃப் HDPE ஓவன் மெட்டீரியல்ன்றதுனால இன்கேஸ் சடனா வாட்டர் ப்ரெஷர் அதிகமானாலோ டக்குனு மற்ற டியூப் மாதிரி இது பிளாஸ்ட் ஆகிடாது. இது வந்து ஒரு ஸ்ட்ராங் HDPE மெட்டீரியல்ன்றதுனால கண்டிப்பா அந்த பிளாஸ்ட் இருக்காது. பொதுவாக எந்த மாதிரியான செடிகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம், பொதுவாக எந்த மாதிரியான வெள்ளாமைகளுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி, வெண்டைக்காய், கத்தரிக்காய், கீரை வகைகள், கொத்தமல்லி, வெங்காயம், பெரிய வெங்காயம், இந்த மாதிரி எல்லா விதமான கிராப்புக்கும் ரொம்ப தாராளமாக யூஸ் பண்ணலாம். அண்ட் அது போக நிறைய பண்ணைகளில் மாடுகளை குளிப்பாட்டுறதுக்கு யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற மாதிரி கண்டிப்பாக நிறைய பண்ணைகளையும் மாடுகளை குளிப்பாட்டுறது ரொம்ப சிக்கனமான முறையில்